Hi friends, welcome to Lovely Mom and Daughter channel. இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியான சூப் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதாவது கஷாயம் தான் பார்க்க போறோம் இன்னைக்கு. இப்போ இந்த கோவிட் டைம்ல வந்து எல்லாருக்குமே கோல்ட், காஃப், பாடி பெயின்லாம் வருது. சோ அதுக்காக இன்னைக்கு ஒரு சூப் செஞ்சு காட்ட போறேன். இத வந்து காலையிலயும் மாலையிலயும் 2 டைம்ஸ் வந்து இத குடிங்க. டீ காஃபியை விட்டுட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கே டெய்லி பேசிஸ்ல ரிலீஃப் தெரியும். சோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்துல 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுல 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி வந்து இடிச்சு வச்சிருக்கேன், அது கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் மிளகையும் இடிச்சு வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது கூட ஒரு லவங்கம், பட்டை 1 இன்ச்சு, அதையும் நல்லா உடைச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதுல ஒரு ஏலக்காவை இந்த மாதிரி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வந்த உடனே ஒரு பிஞ்ச் கல்லுப்பு, சும்மா கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் வெல்லம் ஒரு சின்ன துண்டு, வெல்லம் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிச்ச உடனே நிறுத்திடலாம். இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்மளுடைய ஹெல்த்தியான சூப் ரெடி.